Hi viewers, இது You Daily. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பேசிக் ஸ்டிச்சஸ் டு ப்ராக்டிஸ் இன் சூவிங் மிஷின். இதுக்கு நீங்கள் plain காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க. கான்ட்ராஸ்ட் நூல் போட்டால் தான் நமக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும், அதனால் அதை போட்டுக்கோங்க. ஃபஸ்ட் ஒன் வந்து ஸ்ட்ரெயிட் ஸ்டிச், ஸ்கேலில் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுட்டு அது மேலேயே தச்சு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். செகண்ட் ஸ்டிச் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜிக்ஸாக் ஸ்டிச்சு. இதெல்லாம் வந்து நெக்லைன் நம்ம தைக்கும் போது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு தான் இப்போ நம்ம இதை ப்ராக்டிஸ் பண்ணுறோம். இப்போ ஜிக்ஸாக் ஸ்டிச்சஸ் எப்படி போடலாங்கிறத பார்க்கலாம். நீங்கள் அப்படியே தச்சுட்டே வாங்க. அந்த பெண்டு வந்த உடனே நீடில் ட்ரா பண்ணிவிடுங்க. ஃபுட் ரிலீஸ் பண்ணிவிட்டு துணியை டேர்ன் பண்ணி ஸ்ட்ரைட் ஸ்டிச் தைக்கணும். அடுத்த பெண்டு வந்த உடனே அந்த கார்னரில் நீடில் ட்ரா பண்ணிவிட்டு ஃபுட்டை ரிலீஸ் பண்ணி துணியை டேர்ன் பண்ணி திருப்பி ஒரு ஸ்ட்ரைட் ஸ்டிச். அடுத்த பெண்டு வந்தவுடனே இதே ப்ராசஸ் தான். நீடில் ட்ரா பண்ணிவிட்டு ஃபுட்டை ரிலீஸ் பண்ணி துணியை டேர்ன் பண்ணி ஸ்ட்ரெயிட் ஸ்டிச் தைக்கணும். இது எதுக்கு யூஸ்ஃபுல் ஆகுதுன்னா, நீங்கள் வந்து ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, மிஷினோட ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ண ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆர்டினரி மிஷின் வச்சுருக்கவங்க ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக கற்றுக்க வேண்டியது இந்த ஜிக்ஸாக் ஸ்டிச். நெக்ஸ்ட்டு வந்து கர்வ் ஸ்டிச், வேவ்ஸ் மாதிரி லைன்ஸ் போட்டு அது மேலேயே தச்சு பழகணும். நெக்ஸ்ட்டு வந்து பாக்ஸ் ஸ்டிச். நம்ம ஜிக்ஸாக் ஸ்டிச் எப்படி தைச்சோமோ அதே போல் நம்ம பாக்ஸ் ஸ்டிச் தைக்கணும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மிக முக்கியமான ஸ்டிச்சு, லாக் ஸ்டிச்சு. நம்ம தையல் போட ஆரம்பிக்கும் போதும் முடிக்கும் போதும் லாக் ஸ்டிச் போட்டு தான் பண்ணணும். ஃபஸ்ட்டு நீங்கள் அப்படியே தைச்சிட்டே வந்து அந்த எண்டில் ரிலீஸ் பண்ணிவிடுங்க. ஃபூட்டை ரிலீஸ் பண்ணிவிடுங்க, நீடில் ரிலீஸ் பண்ணிவிடுங்க. துணியை ரிவர்ஸில் கொண்டு வந்து ஆரம்பித்த இடத்துக்கு வந்து நீடில் ட்ரா பண்ணுங்கள். நீடில் ட்ரா பண்ணிவிட்டு அப்புறம் அங்கேருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக தைச்சிட்டே வாங்க. ஸ்ட்ரெயிட்டாக தைச்சிட்டே வந்து ரெண்டாவது கோடு இருக்கு இல்லைங்களா, அந்த கோடுலேயும் அதே மாதிரி தைச்சிட்டு வந்து அந்த எண்டில் நீடில் ட்ரா பண்ணிவிட்டு திருப்பி இந்த கோடு அளவுக்கு ரிவர்ஸ் வந்து திருப்பி மேலே தைங்க. இதுதான் வந்து லாக் ஸ்டிச். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த ஸ்டிச்சு தான். இந்த ஸ்டார்டிங்கில் லாக் ஸ்டிச் போட்டு ஆரம்பிங்க. அப்புறம் இந்த லைன்ஸ் மேலே அப்படியே தைச்சிட்டே வாங்க. கடைசியாக ஃபினிஷ் பண்ணும்போது நீங்கள் லாக் ஸ்டிச் போட்டு முடிங்க. இந்த ஸ்டிச்சஸ்லாம் பழக பழக நமக்கு வந்து ப்ளவுஸ் நெக்லைன், சுடிதார் நெக்லைன்லாம் தைக்கும் போது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது வந்து நீங்கள் வீட்டில் சுடிதார், நைட்டி, இன்ஸ்கர்ட் இதெல்லாம் எதனா இருந்துச்சுன்னா ஓரம் அடித்து பழகுங்க. இந்த ஸ்டிச்சஸ் மேலேயே தைச்சி பழகுங்க. அப்போ வந்து உங்களுக்கு தையல் வந்து நல்லா பழகிடும். மிஷினோட ஸ்பீடும் கண்ட்ரோல் பண்ணலாம். நம்ம அடுத்த வீடியோவில் ஃபேப்ரிக்ஸை பற்றி பார்க்கலாம். தேங்க்யூ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.